ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது ராதாஸ் வேல்டு. நான் உங்கள் ராதா. இன்னைக்கு நம்ம ராதாஸ் வேல்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோதுமை தோசை. அதாவது ஒரு கப் தயிர் இருந்தால் போதும். கோதுமை தோசை ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் பண்ண முடியும். இப்போ அந்த தோசை நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்து இந்த தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இந்த கோதுமை தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதை எல்லாரும் செய்து பார்க்கணும். இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி, மல்லி சட்னி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னி வகைகளும் நம்மளோட சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ கோதுமை தோசைக்காக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்குவோம். அதில் ஒரு 400 கிராம் கோதுமை மாவு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது அதில் ஒரு 100 ml தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. தயிர் அதிகமாக புளிப்பு இருக்கக்கூடாது. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்து சேர்த்துக்கிறணும், அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா கட்டி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். அதாவது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதாவது தண்ணி மாதிரி இருந்தால் தோசை வராது, கெட்டியாக இருந்தாலும் தோசை ரொம்ப மொத்தமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி தோசைக்கல் ஹீட்டான உடனே கொஞ்சமாக தண்ணி தெளித்து தொடச்சிடணும் துணி வச்சு.